ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு கூழ். இது யூஸ்வலாக நம்ம திருவிழாக்களில் ஆடி மாதத்தில் பார்த்துருப்போம். இப்போ இந்த கூழை குடிக்கிறதுக்கு நம்ம ஆடி மாதம் வரைக்கும் திருவிழா வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இந்த கூழோட ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கூழில் பார்த்திங்கன்னா கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அண்ட் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. இது வந்து கெட்ட கொழுப்பை கம்மி பண்ணி நல்ல கொழுப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ப்ளஸ் வெயிலுக்கு பாடி ஹீட்டை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.